மதுரை மாவட்டம் சமயநல்லூரில் கட்டட தொழிலாளி கொடூரமாக வெட்டி கொலை செய்தது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சமயநல்லூரில் வாடகை வீட்டில் வசித்து வந்த கட்டட தொழிலாளி வினோத்குமார் நேற்று இரவு தனது நண்பர் பாண்டியனுடன் சினிமா தியேட்டர் அருகே நடந்து சென்றார். அப்போது காரில் வந்த 4 பேர் வினோத்குமாரை முகம் சிதையும்படி வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றனர். இதில் பாண்டியனும் படுகாயமடைந்துள்ளார். பழிவாங்கும் நோக்கில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மாவட்ட எஸ்பி அரவிந்தன் மற்றும் துணை எஸ்பி ஆனந்தராஜ் கொலை சம்பவம் நடந்த இடத்தில் ஆய்வு செய்தனர். சிசிடிவி காட்சிகள் மூலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.